கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். தேவ பிள்ளைகளாகிய உங்களோடு சேர்ந்து இன்றைய நாளிலும் வேதத்தை தியானிப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தந்த கிருபைக்காக அவரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆயத்தமா அப்படிங்கிற தலைப்புல ஒரு சிறிய நினைப்பூட்டுதலின் செய்தியாக இது இருக்கும். இது அனைவருக்கும் தெரிந்த சத்தியங்கள் தான். ஆனால் இந்த கடைசி காலத்தில் நாம் வாழ்கிறோம் என்று தினமும் சொல்லிக் கொள்கிறோம். இயேசு சீக்கிரமா வருகிறான் என்று தினமும் கேள்விப்படுகிறோம். ஆனால் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க, தேவனுடைய ராஜ்யத்திற்கு நாம் ஆயத்தமாக இருக்கிறோமா? கடைசி காலம் பிரதர், கடைசி காலம் சிஸ்டர், எல்லாம் சரி. ஆனா அதுக்கு நம்ம ஆயத்தமா இருக்கிறோமா? கடைசி காலம் இயேசு வருகிறார் அப்படிங்கறதெல்லாம் நமக்கு ஒரு எச்சரிப்பின் துணி. அது நம்ம தினமும் கேட்டுட்டு அப்படி விட்டுட்டு போறதாக இருக்கக்கூடாது. நாம் தேவனுடைய ராஜ்யத்துக்கு அவருடைய வருகையோ நம்மளுடைய ஜீவ நாட்களின் முடிவோ எது முதலில் இருக்கோ நமக்கு தெரியாது. தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. எதுவா இருந்தாலும் நாம் ஆயத்தமாக இருக்கிறோமா? அது ரொம்ப முக்கியம் தேவ பிள்ளைகளே. அதை இந்த நாளில் ஒரு நினைப்பூட்டுதலின் செய்தியாக இதை தியானிக்க போகிறோம். ரட்சிப்பு, கிறிஸ்தவர்களாகிய நாம் ரட்சிக்கப்படணும். ரட்சிப்பு என்பது இந்த அகில உலகத்திற்கும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவாலே அன்றி வேறு யாராலும் இல்லை. தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் நாம் தியானிக்க போகிறது அல்லது நமக்கு நாமே நினைப்பூட்டிக் கொள்ளுகிற செய்தி என்னவென்றால், கிறிஸ்தவத்தின் அடிப்படை சத்தியங்களான ரட்சிப்பு, ஞான ஸ்நானம், பரிசுத்த ஆவி என்கிற நல்ல அனுபவத்தில் அல்லது இது அவசியமான அனுபவத்தில் நாம் கடந்து செல்ல வேண்டும். அப்படி கடந்து செல்லும் பொழுதுதான் நாம் தேவனுடைய ராஜ்யத்துக்கு ஆயத்தமாக முடியும். இதை கேட்கிற அநேகர் இந்த அனுபவத்தில் கடந்து வந்திருப்பீர்களானால், கடந்து வந்து இந்த நாளில் அந்த பாதையில் நடந்து கொண்டிருப்பீர்களே ஆனால் மிகவும் சந்தோஷம். அதை நாம் காத்து கொள்ள வேண்டும். முடிவு பரிந்தம் நிலைத்து நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். அதனால் நம்ம ரட்சிப்பு, ஞானஸ்நானம், பரிசுத்தாவின் அனுபவத்துல நாம் நடந்து போகணும். கண்டிப்பா இதை நம்ம காத்துக்கொள்ளணும். அப்பொழுதுதான் ஆயத்தமா இருக்க முடியும். அதே போல தேவனுடைய ராஜ்யத்துக்கு பிறகு சுவிசேஷம் சொல்லும் பொழுதும் அவர்கள் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது ரட்சிப்பு, ஞான ஸ்நானம், பரிசுத்தாவி என்கிற அடிப்படை காரியங்களை நாம் கற்றுக் கொடுத்து அவர்களையும் தேவனுடைய ராஜ்யத்திற்கு ஆயத்தமாக்க வேண்டும். இந்த நாளில் நாம் ஆசீர்வாதத்தின் செய்திகளை அநேகமாக கேட்கிறோம், அல்லது விடுதலையின் செய்திகளை கேட்கிறோம், அல்லது நம்மை நாமே உற்சாகப்படுத்துகிற, நாமே அனல் ஊட்டுகிற, ஜெபிக்க வேண்டும், அதிகமாக வேதத்தை தியானிக்க வேண்டும் என்ற செய்திகளை அதிகமாக கேட்கிறோம். மிகவும் நல்லது. ஆனாலும் நாம் தேவனுடைய ராஜ்யத்திற்கு பிரவேசிக்க வேண்டுமானால் ரட்சிப்பு, ஞான ஸ்நானம், பரிசுத்தாவி என்கிற நாம் இந்த 3 உன்னத அனுபவங்களின் வழியாக நாம் கடந்து செல்வோமாகில் மாத்திரமே தேவனுடைய ராஜ்யத்தில் பங்களிக்க முடியும். வேதத்தில் ஆதாரமாக அப்போஸ்தலர் அதிகாரம் 4:12 அவராலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றான். பாத்தீங்களா அருமையானவர்களே, யாரால ரட்சிப்பு? இயேசு கிறிஸ்துவாலேயே மாத்திரமே. வானத்திலும் பூமியிலும் அவருடைய நாமமின்றி வேறு ஒருவராலும் நமக்கு ரட்சிப்பு இல்லை. எப்படி ரட்சிப்பு வரும்? ரோமர் 10வது அதிகாரம் 9 என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். ஆமென். அதே அதிகாரம் 13வது கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான். கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தை நாம் விசுவாசித்து அவருடைய நாமத்தை நாம் அறிக்கை பண்ணும் பொழுது நாம் ரட்சிக்கப்படுவோம். இதை நாம் ஒவ்வொருவரும் அனுதினமும் செய்ய வேண்டும். ரட்சிப்பு என்பது நாம் கர்த்தரை ஏற்றுக்கொண்டு அந்த நாளில் பெற்றோம், அப்படி விட்டு விட்டோம் அப்படி என்று அல்ல. அனுதினம் நாம் ரட்சிக்கணும். அனுதினம் நாம் அறிக்கை செய்ய வேண்டும். 2வது 3வதாக உள்ள காரியங்கள் ஞான ஸ்நானம், பரிசுத்தாவி மிகவும் முக்கியமான ஒரு அனுபவம். ஏனென்றால் ஞான ஸ்நானம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே யோவான் ஸ்நானத்தினால் ஞான ஸ்நானம் பெற்றுக்கொண்டார். நாம் அனைவரும் அறிவோம். சுவிசேஷ புஸ்தகங்களில் நாம் முதலாவது வாசிக்கிறோம். நான் வாசிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று நினைக்கிறேன். அதை நாம் அனைவரும் அறிவோம். அவர் வானத்திலிருந்து அந்த ஞானஸ்நானத்தை பெற்று கரையேறும் பொழுது வானத்திலிருந்து பரிசுத்த ஆவியானவர் அவர் மேல் தங்கினார். இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாயிருக்கிறேன் சத்தம் கேட்டது. வேதம் சொல்லுகிறது, யோவான் 3வது அதிகாரம் 5 இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன்.
பாத்தீங்களா? அதனால் நிச்சயமா நாம் ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும். பரிசுத்தாவியின் தேற்றரவாளனாகிய பரிசுத்தாவின் அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இது மிகவும் அவசியமாயிருக்கிறது. இதை கேட்கிற அல்லது புதிதாக கேட்கிறவராக இருந்தாலும் சரி, நாம் ஒவ்வொருவரும் இந்த 3 அனுபவங்களில் கடந்து செல்லும் போது மாத்திரமே நம்முடைய ஆயத்தம் என்கிறது நிச்சயிக்கப்படும். தேவனுடைய ராஜ்யத்தில் நாம் பங்கடைய முடியும். இந்த நாளில் நாம அநேக ஆசீர்வாத வசனங்களை கேட்கிறோம், அது ஆசீர்வாதமான வசனங்களை தியானிக்கிறோம். நல்லது, அது நம்மளை உற்சாகப்படுத்துவதற்கும் நமது வாக்குத்தத்த வசனங்களை நாம் அறிக்கையிட்டு அதை சுதந்திரித்துக் கொள்வதற்கும் நமக்கு பிரயோஜனமாக இருக்கிறது. நாம் அது வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆகிலும் இந்த நாளில் நாம் ஆயத்தமா இருக்க வேண்டும். இந்த நாளில் ஆயத்த குறைவு என்பது நம்மிடத்தில் காணப்படக்கூடாது. தேவனுடைய வருகை மிக சமீபம் என்று சொல்லுகிறோம். அதை நாம் சொல்லிவிட்டு அதற்கு என்ன செய்ய வேண்டும் அல்லது எதை செய்தால் நாம் ஆயத்தமாவோம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. கடைசி காலம் என்று அநேக பிரசங்கங்களை கேட்கிறோம், அநேக செய்திகளை, அநேக எச்சரிப்பின் சத்தங்களை கேட்கிறோம். ஆனால் அதை நாம் அப்படியே அது ஒரு செய்தியாக கடந்து போகாமல் அது கடைசி காலமாய் இது இருக்கிறபடியால் நாம் என்ன செய்ய வேண்டும், தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க நாம் என்ன செய்ய வேண்டும், அதற்கு நாம் ஆயத்தமாக இருக்கிறோமா, அதற்கு அடிப்படை சத்தியங்கள் என்ன என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. சுவிசேஷம் சொல்லப்படுகிற ஒவ்வொருவருக்கும் நாம் அறிவிக்கவும் மறந்துவிடக்கூடாது. வேதவசனம் தெளிவாக சொல்லுகிற ரட்சிப்பு முக்கியம், ஞானஸ்நானம் பரிசுத்தாவி மிக மிக அவசியம். அப்படி இருந்தால் மாத்திரமே தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும் என்று சொல்லுகிறது. இந்த நாளிலும் நாம் ஆசீர்வாதமான செய்திகளை அதிகமாக கேட்கிறோம், நல்லதுதான். உபாகம் 28வது அதிகாரத்தில் கூட அநேக ஆசீர்வாதமான வசனங்கள் இருக்கிறது. நாம் அனைவருக்கும் மிகவும் தெரிந்த வேத பகுதி. கிறிஸ்தவர்களாக இருக்கிற அனைவரும் நாம் வாக்குத்தத்த வசனங்களை நாம் எடுக்கும் பொழுது அதிலிருந்து வருகிற வாக்குத்தத்த வசனங்களை நாம் மிகவும் நேசிக்கிறோம். நல்லது, நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், உன் கூடையும் மாப்பு செய்கிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், உன்னை வாளாக்காமல் தலையாக்குவேன், உன் களஞ்சியங்களால் நிரப்பப்பட்டிருக்கும். அனைத்தும் நல்ல ஆசீர்வாத வசனங்கள் தான். ஆனால் நாம் இந்த நாளிலும் அதை நாம் ஒரு விசை கூட அந்த அதிகாரத்தை முழுவதுமாக படிப்போமாகில், உபாகமம் 28வது அதிகாரத்தை முழுவதுமாக படித்து அதை தியானித்து அதை புரிந்து கொள்வோமாகில், நான் சுருக்கமாக உங்களுக்கு சொல்லுகிறேன். 1, 2 ஆகிய வசனங்கள் ஒரு இன்ட்ரோடக்ஷன், ஒரு கட்டளை இருக்குது. 3லிருந்து 14வது வசனங்கள் வரை அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா ஆசீர்வாதங்களை பற்றி சொல்லப்பட்டிருக்குது. அதாவது 12 வசனங்கள், 3வது வசனம் முதல் 14வது வசனம் வரை. 15வது வசனத்தில் மீண்டுமாக ஒரு கட்டளை வருகிறது. 16வது வசனம் முதல் 68வது வசனங்கள் வரை சாபங்கள் இருக்கிறது. அதாவது முதல் 2 வசனத்துல தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின் படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தியத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில சகல ஜாதிகள் உன்னை மேன்மையாக வைப்பார். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் பொழுது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உண்மையில் பலிக்கும் அப்படின்னு சொல்லிதான் அந்த 12 வசனங்கள்ல நமக்கு ஆசீர்வாதங்கள் இருக்குது. ஆனா 15வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனுடைய கர்த்தருடைய எல்லா கற்பனைகளின்படியும் கட்டளைகளின்படியும் நடக்க கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்திற்கு செவி கூடாதே போவாயாகில் இப்பொழுது சொல்லப்படும் சாபங்கள் எல்லாம் உண்மையிலிருந்து பலிக்கும்னு சொல்லி 16வது வசனத்திலிருந்து 68வது வசனங்கள் வரை சாபம், 54 வசனங்கள்ல சாபம், 12 வசனங்கள்ல பிளெஸிங்ஸ் இருக்கு, 54 வசனங்கள்ல சாபங்கள், கர்சஸ் இருக்குது. அதனால நம்மளுடைய தேவனுடைய கட்டளைகளை, அதாவது நான் இதுல என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம ஆயத்தமாக முதலாவது கட்டளைகளை கை கொள்ளணும். கட்டளைகளை கை கொள்ளும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக தேவன் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். மத்தேயு 6வது அதிகாரம் 33வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். தெளிவா சொல்லிட்டாரு, அப்பொழுது இவைகளில் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். ஏன்னா நம்ம தேடுறது தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியும் தேடுறோம், அப்ப அதுவும் கிடைக்கும். இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கணும். அப்போ உலகத்தில் உள்ள ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கூட அடிஷனல் பெனிஃபிட்ஸ் அடிஷனலா கிடைச்சிடும். அதனால தேவனுடைய ராஜ்யத்தை தேடணும். அப்படி தேடும்போது உலக ஆசீர்வாதங்கள் ஆட்டோமேட்டிக்காவே வந்துடும். அப்படி தேவனுடைய ராஜ்யத்தை தேடி தேவனுடைய ராஜ்யத்துக்கு ஆயத்தமாகணும்னா முக்கியமான அடிப்படை சத்தியங்கள் ரட்சிப்பு, ஞானஸ்நானம், பரிசுத்தாவி, கம்யூனியன், அப்படி அடிப்படையாக நாம் படிப்படியாக வளர்ந்து தேவனுடைய ராஜ்யத்தில் பங்கடையணும். தேவனுடைய பாதையில் தேவனுடைய சத்தியத்தில் நிலைத்து இருக்கணும். அப்படி நிலைத்திருக்கும் பொழுதுதான் நாம் தேவனுடைய ராஜ்யத்தில் பங்கடைய முடியும். என்ன அருமையான தேவ பிள்ளைகளை, இது அனைவருக்கும் தெரிந்த சத்தியம்தான். ஆனாலும் இன்று இதை தியானிக்க வேண்டும் என்பது போல ஒரு உணர்வு ஏற்பட்டது. இந்த கடைசி காலம் என்கிற செய்தி நாம் அதிகம் கேள்விப்படுகிறோம்.
ஆசீர்வாதத்தின் செய்தி அதிகம் கேள்விப்படுகிறோம், தேற்றுகிற ஆற்றுகிற செய்திகளை கேள்விப்படுகிறோம். ஆனால் சத்தியத்தை நாம் மறந்து போய்விடக்கூடாது, சத்தியத்தை நாம் அறிவிக்கவும் மறந்து போய்விடக்கூடாது. எனவே பிறரை ஆயத்தப்படுத்துவோம், நாமும் ஆயத்தமாவோம், தேவனுடைய ராஜ்யத்துக்கு நாம் ஆயத்தமாவோம். ஆமேன். கர்த்தராகிய தேவன் தாமே நாம் ஒவ்வொருவரையும் ஆயத்தப்படுத்துவாராக. ஜெபிப்போமா. அன்பின் பரலோக பிதாவே, நீ தந்த நல்ல ஒரு நினைப்பூட்டுதலின் நல்ல ஒரு தியானத்துக்காய் நன்றி ஆண்டவரே. நீர் கற்றுத்தந்த சத்தியங்கள் ஐயா, ரட்சிப்பு, ஞானஸ்நானம், பரிசுத்தாவி, திருவிருந்து, கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உபவாசித்தல், அப்படிப்பட்ட அனைத்து காரியங்களிலும் உமக்கு பிரியமாக நாங்கள் செய்து, உமக்கு பிரியமாக நாங்கள் ஜீவித்து, எங்களை நாங்களே ஆயத்தப்படுத்தவும், எங்களுடைய சகோதர சகோதரிகள் மற்றவர்களை ஆயத்தப்படுத்தவும் எங்களுக்கு கிருபை தருவீராக. உம்முடைய ராஜ்யத்தில் பங்கடைய எங்களுக்கு கிருபை செய்வீராக ஆண்டவரே. எங்களுடைய மரணமோ உம்முடைய வருகையோ எதுவென்று எங்களுக்கு தெரியாத ஐயா. ஆனால் உம்முடைய ராஜ்யத்தில் நாங்கள் வந்து சேர, உம்முடைய ராஜ்யத்தில் பங்கடைய எங்களுக்கு கிருபை பாராட்டுறது. அப்படிப்பட்ட நல்ல கிருபைகளை தந்து எங்களை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். கர்த்தருடைய கிருபை உங்கள் அனைவரிடம் தங்கியிருப்பதாக. தேவ ஆசீர்வாதமும் உங்களோடு தங்கியிருப்பதாக. God bless you.